ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பாவக்காய் ரைஸ் பாப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். சைட் டிஷ் எதுவும் கேட்க மாட்டாங்க. வீக்லி ஒன்ஸ் ஆகுது செஞ்சு கொடுக்கணும். ஒரு வாரத்துக்கு அப்புறம் டேவை வாக் பண்ணி ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நேச்சரை ரசிச்சுக்கிட்டு இயற்கை காற்று வாங்கிக்கிட்டு பறவைங்க சத்தத்தில் இனிமையாக ஆரம்பிச்சிட்டேன். பாவக்காய் இந்த அளவு பொடியாக கட் பண்ணியிருக்கணும். எண்ணெய் சூடேறினதும் பொடியாக கட் பண்ண பாவக்காயோட கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா சுருள வதங்கணும். ஃபுல்லாக இதே மாதிரி ப்ரௌனாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் நேரமின்மை காரணமாக இதோடவே தூளாக கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுறேன். வெங்காயம் நிறையா சேர்த்தா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெங்காயம் இந்த அளவு நல்லா வதங்கி வந்ததும் தக்காளி பழமும் நிறைய கட் பண்ணி வச்சுருக்கிறத சேர்த்துக்கிறேன். தக்காளியில் சாறு இருக்கும் போதே மஞ்சள் தூள் மிளகாய் தூள் சேர்த்து வதக்கணுன்னா அடி பிடிக்காது. இப்போ தக்காளி வெங்காயத்துக்கு தேவையான அளவு தூள் உப்பும் கொஞ்சமாக இப்போ சேர்த்துக்கிறேன். பாவக்காய் நல்லா சுருண்டு வதங்கி வரணும். இந்த அளவு வந்ததும் இறக்கி சர்வ் பண்ணலாம். நான் பாப்பாவுக்கு கொஞ்சமாக ரைஸை மிக்ஸ் பண்ணி பேக் பண்ணிட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்